டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பார்த்தீங்கன்னா பவர் டில்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட டிராக்டர்டெக் சேனலில் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விஎஸ்டி சக்தி பவர் டில்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 13 ஹெச்பி பவர் டில்லருங்க. விஎஸ்டி சக்தியில் 130 DI அப்படிங்கிற மாடல் பவர் டில்லர் 13 ஹெச்பி வந்து வரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 பவர் டில்லருக்கு பக்கமாக பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்கு. எல்லாமே மாடல்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடல், 2021 மாடல், 2022 மாடல். இந்த 3 வருஷத்தில் தான் பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா இருக்குது. 3 மாடல் வண்டி இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 வண்டிக்கு பக்கமாக வந்து விற்பனைக்கு இருக்குது. எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா லைட்டாக யூஸ் பண்ண வண்டி தாங்க. ஒரு சில வண்டிகள் பார்த்தீங்கன்னா புதுசாகவும் வந்து இருக்குது, புது வண்டிகளாகவும் இருக்குது. ரொம்ப பார்த்தீங்கன்னா எந்த வண்டியுமே பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணல, கொஞ்சமாக யூஸ் பண்ணது. அது போக புது வண்டியை தான் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்கு. மாடல் பார்த்தீங்கன்னா 2020லேருந்து 22 வரைக்கும் 3 வருஷம் வரைக்கும் இருக்குது. என்னோட விலைகள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 1,40,000லேருந்து 1,75,000 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா விலைகளில் வந்து இருக்குங்க. 10 வண்டியில் பார்த்தீங்கன்னா வண்டி பொறுத்து மாடல் பொறுத்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து மாறும். அதனால் டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்ம ரேட் வந்து சொல்கிறோம். 1,40,000லேருந்து 1,75,000 வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா வண்டியில் வந்து இருக்குது. இந்த பவர் டில்லர் எல்லாமே இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. விஎஸ்டி சக்தி பவர் டில்லர்ஸ் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதே போன்ற உங்களோட டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடிக்கும் இயந்திரம், லோடர் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளோட டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக இருக்க. சேனலோட எபோட் பேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளோட தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளோட தொடர்பு எனக்கு தொடர்பு பண்ணி நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளோட டிராக்டர்டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.